இந்த மழை வெள்ளம் இதற்கு இடையே வந்து ஒரு இறந்து போன குழந்தைய ஒரு அட்டை பெட்டியில் வச்சுட்டு அந்த தகப்பன் வந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரல். இங்கே உள்ள தமிழ் பேப்பர், ஆங்கில நாளிதழ்கள், யூடியூப் சேனல்ஸு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, இப்படி எல்லாத்துலேயும் பயங்கர வைரலான ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோ வந்தவனையே பலருக்கும் அது அதிர்ச்சி. பலரும் அரசாங்கத்தை நோக்கி பல கோபங்கள் அரைச்சிட்டு எப்படி அந்த கேள்வி அனுப்புனாங்க. இப்போ இதில் எந்த விஷயம் எடுத்தாலும் அதுக்குள்ளே உண்மைன்னு ஒன்று இருக்கும் சரிங்களா. அந்த உண்மை என்ன அப்படின்னு உங்களுக்கு அறிஞ்சிக்கணும்னு ஆவல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லைங்க. நான் எல்லாரும் என்ன பேசினாங்களோ, ஆரம்பத்தில் எடுத்து பேசினாங்களோ அந்த எமோஷன்லேயே அப்படி நான் ட்ராவலாக தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த வீடியோவை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிக்கலாம். இந்த நொடியே நீங்கள் கட் பண்ணிவிட்டு உங்களை வேலையை பார்க்கலாம். உண்மை இல்லாத எமோஷன் என்ன எமோஷன்? உண்மைதான் முக்கியம். அதான் உண்மைதானே முக்கியம். அப்போ உண்மை வேணுமென்றால் இந்த வீடியோவை பாருங்கள். உண்மை தேவையில்லைனாக்க இந்த வீடியோவை நெக்லெக்ட் பண்ணிடுங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் மற்றும் எதிர்பார்க்காத பல உண்மைகள் இதுக்குள்ளே இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படின்னா உண்மை இருக்குது இருக்கு. இதெல்லாம் என்ன தெரியுது, கோவங்கள் வருது. ஒரு குழந்தைய வந்து அட்டைப்பட்டு தூக்கிட்டு போறாங்க, பக்கத்தில் அரசு அதிகாரி போலீஸ் போயிட்டு இருக்காரு, கடுப்பு தான் அவர் பார்த்தாரா இருந்தாலும். கண்டிப்பா இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துலையும் ஆம்புலன்ஸ் ஆமாம், அங்கே மட்டும் பேசுகிறோம்ல, தோளில் தூக்கிட்டு போனாங்க, இப்போ பாடி இல்லாமல் சைக்கிளில் வச்சு தள்ளிட்டு போனாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ கோவம் வருது. பயங்கர கோவம். இதுக்கு அது ஒரு வித்தியாசமும் இல்லையா? கண்டிப்பா இதையொட்டி கோவப்பட்ட அனைவரின் மீதும் எந்த வருத்தமும் கிடையாது எனக்கு. சரியா கோவம், சரி, மிகச்சரி. இதே கோவம் எல்லாத்தை பற்றியும் நீங்கள் கோவப்பட வேண்டும். கோவப்படுறீங்க, நான் அது நியாயம்தான் சொல்கிறேன், வரவேற்கிறேன். இந்த கோவம் உண்மையிலே அரைச்சிட்டோம், நான் மதிக்கிறேன். ஆனால் அந்த தோளில் தன்னுடைய மனைவியை ஆம்புலன்ஸ் இல்லாமல் தூக்கி போட்ட ஃபோட்டோ பயங்கர வைரலாகி நம்ம வந்து இதுதான் குஜராத் மாடலா, இதுதான் பிஜேபி மாடலா, இதுதான் டபுள் சர்க்கார் மாடலா. ஸோ அந்த ஃபோட்டோ பயங்கர வைரல். அதோட அவங்க இதை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது மட்டும் சரியா? இது வந்து ஏன்னா அட்டைப்பெட்டி மாடல், அட்டைப்பெட்டிக்குள்ளே வச்சுக்கொண்டு இது அட்டைப்பெட்டி மாடல் இல்லையா, இதுதான் தமிழகத்தில் நீங்கள் மருத்துவத்தை கட்டமைச்சிருக்கிற லட்சணம் இதுதானா அப்படின்னு பல மீடியாக்கள் கேள்வி கேட்டு கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டாங்க. நியாயமான கேள்வி இது இல்லையா? இப்போ இதுக்குள்ளே உழைஞ்சிருக்கிறது 3 கேள்விகள். இந்த 3 கேள்விக்கான பதில் என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாக்கா ஓகே. இப்போ இதில் உள்ள 3 கேள்விகள்னாக்கா 2500 ரூபாய் லஞ்சம் கேட்டாங்க அரசு மருத்துவமனையில் ஒன்று. ரெண்டாவது, அட்டைப்பெட்டியில் அந்த குழந்தையை வச்சு கொண்டு வந்தது ரைட் டு டை வித் டிக்னிட்டி அப்படிங்கிறதுக்கு கீழே இதெல்லாம் தவறு இல்லைங்களா அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது, சரி அட்டைப்பெட்டிக்குள்ளே வச்சிங்க, அந்த குழந்தைய ஒரு துணியை சுற்றியாவது கொடுக்கணுங்கிற அறிவுட இல்லையா உங்களுக்கு? அதை விட நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ஒரு ஈவு இல்லையா, இறக்கம் இல்லையா? அப்போ ஏழைனாக்க என்ன பண்ணுவீங்களா? இது 3வது கேள்வி. இந்த 3 கேள்வி எங்கேருந்து வருது உங்களுக்கு? எங்கேருந்து வருதுனாக்கா முதல்ல ஷபீர் எடுத்த பேட்டி, அதில் 2500 ரூபா லஞ்சம் அப்படிங்கிறது அதில் எல்லாருமே எழுப்பிய கேள்வி. ஷபீர் பேட்டிக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை வந்து வாங்கப்படுது. ஷபீர் பேட்டி வரைக்கும் குழந்தை வாங்கப்படவில்லை, அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் தமுமுக போய் அந்த குழந்தைய வந்து அந்த பெற்றோரோட அழைச்சிட்டு போயிட்டு அந்த தகப்பனோட போயிட்டு அந்த குழந்தைய வாங்கிட்டு வராங்க. அப்போ தான் அந்த பொட்டியில் வச்சு வருது. அதுக்கப்புறம் தான் அந்த பொட்டி, அந்த துணி மேட்ரு தமுமுக போட்ட ஒரு செய்தி, எனக்கு பெட்டியில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, உள்ள துணி சுற்றி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, இவங்களுக்கு ஈவரக்கம் இல்லை அப்படின்னு அவங்க போட்டது. இந்த 3 விஷயம் தான் பயங்கர வைரலாக இருக்குது. இதில் என்ன இப்போ 2000 ரூபாய் லஞ்சம் வாங்கலையா? லஞ்சம் வாங்கவில்லை இப்படி அதான் சொல்கிறாரு, அவரே சொல்கிறாரு. அதான் மசூதே அந்த பேட்டியில் சொல்கிறாரு 2000 ரூபா வாங்கினாங்க, கேட்டாங்க ஹாஸ்பிட்டல் போய் கேட்டாங்கன்னு சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் அந்த போர்ஷன் வருதுன்னு சொல்ல முடியுமா? சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிட்டேன், அதனால் சொல்கிறேன். 9வது நிமிடம் 25வது நொடியிலேருந்து 10வது நிமிடம் 10வது நொடி வரைக்குமான போர்ஷனை மட்டும் நீங்கள் ஒரு 3 தடவை, 45 நொடிகள் மொத்த டியூரேஷன் இது. இதை ஒரு 3 தடவை நீங்கள் திரும்ப பாருங்கள். அரசு மருத்துவமனையில் லஞ்சம் கேட்கவில்லை என்பது அதிலேயே அந்த மசூதே வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்? அதில் சொல்லியிருப்பாரு, நீங்கள் நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். 2500 ரூபா கேட்டாங்க அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. யார் கேட்டா, நபர் ஞாபகம் இருக்கா, பேர் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. யார் கேட்டாலும் தப்பு தானே கவர்மெண்ட் ஆஃபீஸில்? ஆமாம், அது யார் கேட்டாலும் தப்பு தான். அதான் அந்த 45 நொடியிலேயே அதுக்கான பதிலையும் அவரே முன்னாடியே சொல்லியிருக்காப்புல. அதாவது அந்த மார்ச்சரியில் உள்ளவங்க கேட்டாங்கன்னு ஒரு இடத்துல சொல்கிறாப்புல, அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாப்புல, பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு 2500 ரூபா கேட்டாங்கன்னு சொல்கிறாப்புல. பாடியை கொடுக்கறதுக்கு 2500 ரூபா கேட்கல, மார்ச்சரியில் உள்ளவங்க காசு கேட்டாங்கன்னு சொன்னார்ல,
பாடியை கொடுப்பதற்கு 2500 ரூபா லஞ்சம் கேட்டாங்கனாக்கா அது தவறு. மார்ச்சரில் நீங்கள் பாடி எடுத்துகிட்டு போகணுன்னாக்கா எனக்கு 2500 ரூபாய் கொடுத்தா தான் அவனுடைய பிள்ளையோடைய பாடியை உங்கள் கையில் ஒப்படைப்பேன் அப்படின்னு மார்ச்சரில் எவ்வளோ பார்க்குறவங்களோ அந்த மருத்துவமனையில் வேலை பார்ப்பவர்களோ கேட்டார்களோ அது தவறு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இல்லை. எந்த மாற்றம் அதுதான் இல்லை, தண்டிச்சது உண்மை, அந்த தண்டிப்பு தவறுன்னு சொல்ல வராங்க. நான் பின்னாடி வர்றேன் அது யார் என்னங்கிறது. இப்போ அந்த 2500 ரூபாய் லஞ்சம் என்பது மார்ச்சரியில் உள்ள அந்த குழந்தையினுடைய உடலை தந்தையிடம் ஒப்படைப்பதற்கு கேட்கப்பட்ட தொகை அல்ல. அதை அந்த 9:25 10 வரை உள்ள டியூரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அவரே அதில் சொல்கிறாப்புல, மசூதே சொல்கிறாப்புல அந்த இறந்து போன உடலை அடக்கம் செய்வதற்கு 2500 ரூபாய் கேட்டாங்கன்னு சொல்கிறாப்புல. இப்போ மார்ச்சரில் உள்ளவங்களுடைய வேலை என்பது அடக்கம் செய்வது என்பது அவருடைய வேலை அல்ல. அது எல்லாருக்குமே தெரியும். அரசு மருத்துவமனை அங்கே மார்ச்சரி இருக்கும், மருத்துவமனையில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா மார்ச்சரி கொண்டு போவாங்க, அல்லது ஒரு ஆக்சிடென்ட்டில் கொண்டு வராங்க, டாக்டர் செக் பண்ணிட்டு சூசைடு செக் பண்ணுறாங்க, இறந்து போயிட்டாங்க, அதில் வந்து ஒரு மர்மம் இருக்குது, ஆமாம் இருக்குது, அதை வந்து இது பண்ணணும், அறுத்து தான் கொடுக்கணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னாக்கா மார்ச்சரி கொண்டு போவாங்க, அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உடலை ஒப்படைப்பாங்க. ஒருவேளை இந்த மாதிரி சஸ்பென்ஸ் இல்லாத ஒரு டெத்து, எந்த ஒரு ஆமாம் அந்த சஸ்பீசியஸ் எதுவும் இல்லைங்க, இது வந்து நார்மலான டெத்து தாங்க அப்படின்னாக்கா போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க, மார்ச்சரி ஒன்று வச்சுருப்பாங்க, நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம், எதுவும் வேண்டாங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம், அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இது 2 தான் நடைமுறை, சரிங்களா? இப்போ மார்ச்சரியிலேருந்து பாடியை கொடுக்கறது தான் நடைமுறையை தவிர அடக்கம் பண்ணுவது என்பது மார்ச்சரியில் உள்ளவங்களுடைய வேலை அல்ல. அடக்கம் பண்ணுறதுக்கு 2500 ரூபா கேட்டாங்க அப்படின்னாக்கா அப்போ அரசு மருத்துவமனையில் உள்ள மார்ச்சரியில் உள்ளவங்க தன்னுடைய வேலையை செய்வதற்கு அவங்க காசு கேட்கல, இந்த வேலை இல்லாமல் அடக்கம் செய்வதற்கு 2500 ரூபா கேட்டாங்கன்றதான் இவர் வைக்கிற குற்றச்சாட்டு. அடுத்த வீடியோவில் சன் நியூஸில் கொடுத்த பைட்டில் அதுவும் அவங்க சொல்லலை, வெளியில் சொன்னாங்க. என்ன குற்றச்சாட்டு? இல்லைங்க அதெல்லாம் சும்மா போய் நியூஸுங்க, அதெல்லாம் யாரும் கேட்கல. இது வந்து வெளியே வந்து யாரோ ஒருத்தர் அதான் ஒரு பாடி வாங்க வந்திருக்கிறாங்க போல இருக்குது, அவங்க குடி போதில் சொல்லிக்கிறாங்க. அதை நான் என்ன நினச்சேன், இது வேலை செய்கிறவங்க போல இருக்குதுன்னு நினச்சி தான் நான் சொன்னேன். பட் மற்றபடி உள்ளே இருக்கிறவங்களாம் யாரும் கேட்கல, எல்லாம் சும்மா போய். ஆமாம், வெளியே இருந்து சொன்னவர், வேலை செய்கிறவங்க யாரும் சொல்லு. இந்த மாதிரி ஏன் வெளியில் சொன்னாங்க? சரிங்க, அடக்கம் பண்ணுறதுக்கு 2500 ரூபான்னு ஏங்க அவர் சொல்லணும்? மார்ச்சரில் உள்ளவங்க அடக்கம் பண்ணுறது 2500 ரூபா கொடுங்க, ஏன் அவங்க கேட்குறாங்க? அவங்க வேலை சைடில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அப்போ இங்கே ஒரு உண்மை கிளியர் ஆகுது, மார்ச்சரிலேருந்து பாடி இவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு 2500 ரூபா கேட்கல, அவருடைய வேலையை செய்வதற்கு அதை கேட்கல. இங்கே கிளியர் ஆகிக்கணும். 2500 ரூபா அவங்க எப்படி கேட்கலாம் அடக்கம் பண்ணுறதுக்கு அப்படின்னாக்கா, இப்போ நான் அப்பா கிட்ட வரேன், அந்த குழந்தைய அப்பா கிட்ட வரேன், அவரே சொல்கிறாப்புல, அந்த வீடியோவில் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், அடக்கம் பண்ணுறது இவர்கிட்ட காசு கிடையாது. அடக்கம் பண்ணுறது ஏங்க நான் அடக்கம்லாம் பண்ண முடியாதுங்க, நீங்களே ஏதாவது பண்ணீங்க அப்படின்னு மார்ச்சரில் உள்ளவன்ட்ட கோபத்தில் சொல்லலை, மருத்துவம் பார்க்கல, ஒரு மாதிரி கோபமாக பேசுகிறாங்க, நீங்களே பண்ணீங்க அப்படின்னு அவர் சொல்லலை. குழந்தை இறந்து போச்சு, பிறக்கும் போதே இறந்தே தான் பிறந்து வந்திருக்கு, அதனால அந்த குழந்தைய கொண்டு போய் நான் என்னங்க பண்ண போகிறேன், நான் வளர்க்க இறந்து போச்சு, அது அடக்கம் பண்ணுறது இங்கேருந்து கொண்டு போய் நான் கவர்மெண்ட் நீங்களே பார்த்து செஞ்சுருக்கேன், அதனால கவர்மெண்ட் நீங்களே பார்த்து அடக்கம் பண்ணிடுங்க அப்படிங்கும்போது தான் மார்ச்சரில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. இவர் சொல்கிறதுபடி மார்ச்சரில் உள்ளவங்க கேட்டுனாக்கா இல்லைங்க அப்படிலாம் பண்ண முடியாது, ஒருவேளை அடக்கம் பண்ணணும்னாக்கா அதுக்கு தனியாக ஒரு ஆள் இருக்குது, அடக்கம் பண்ணுறதுன்னு ஆள் இருக்குது, 2500 ரூபா கொடுத்தாக்கா அவங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க, அது அந்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, அவருக்கு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா இந்த வேலையை அவங்க பார்த்துப்பாங்க, அது என்னுடைய வேலை அல்ல அப்படிங்கிற சஜஷன் கொடுத்துருக்கலாம், அவ்வளோதான். அப்படி இல்லைனாக்கா சன் நியூஸில் இவர் கொடுத்த பயிட்டுப்படி வெளியில் உள்ளவங்க அடக்கம் பண்ணுறது ஒரு ஆள் இருக்காங்கப்பா, 2000 ரூபா கொடுத்தாங்க, அந்த அடக்கத்தை அவங்க அயோத்தி படத்தில் வரும் தெரியுமா? கரெக்டாக சொன்னீங்க பாஸ், கரெக்டாக பிடிச்சிருக்கான், இது ஞாபகம் வந்துச்சு, சூப்பர். அயோத்தி படத்தில் என்னன்னா பாடியை வெளில தள்ளிடுவாங்க, இப்போ குரூப்பாக உட்காந்துருப்பாங்க, பாடி வெளில வந்துக்கிட்டே இருக்கும், யார் பாடி வருதோ அவங்க எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன வண்டி வச்சுருக்காங்களோ தள்ளிட்டு போக வேண்டியதான். அதே மாதிரி வெளில தள்ளி போட்டாச்சு பாடியை. அப்போ யார் அதை வந்து அடக்கம் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல தான் எனக்கு அடக்கம் பண்ணுறதுக்கு தெரியல, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு கையர் நிலையில் நிற்கும் போது தான் அந்த மார்ச்சரியில் ஒரு ஆள் வந்து சஜஷன் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாருப்பா, அவரை போனால் அவர் மொத்தத்தை செஞ்சு கொடுத்துருவாரு, நீ அவர்கிட்ட காசை மட்டும் கொடுத்துட்டு போயிடு, அவர் என்ன வேணுமோ அவர் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதே மாதிரி திருச்சியில் ஒரு நபர் இருந்தார், அதோட இன்ஸ்பிரேஷன் அயோத்தி படமே அந்த இன்ஸ்பிரேஷன் கேரக்டர் தான். ஆனால் அவர் இஸ்லாமியர், அவர் ஆமாம், அவர் வந்து காசு வாங்க மாட்டார், அனாதை பணங்களை வந்து எடுத்து அடக்கம் பண்ணுறது அவரோட. ஆதரவற்றவர்கள் இந்த மாதிரி பணம் இல்லாதவங்க அவங்களுக்கு செய்தி வரும், அவரு போய் அந்த அடக்கத்துக்கான வேலையை பண்ணி கொடுத்தாரு. அது வந்து அவர் காசு எல்லாம் பண்ணாரு, அயோத்தி படத்தில் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தனியாக பண்ணாங்க. அதை எடுத்து இப்போ அதே நபர் வந்து ஒரு 2500 ரூபா அதுக்கு பில்லு போட்டு பண்ணால் எப்படி இருக்குமோ அதை தான் அவர் ரெஃபர் பண்ணியிருக்காரு. அடக்கம் பண்ணுறதுக்கான இதெல்லாம் உங்களுக்கு இல்லைனாக்கா அவர்கிட்ட காசு கொடுங்க, அவர் அந்த வேலையை பார்த்துப்பாரு இப்படிங்கிறது அங்கே. அப்போ 2500 ரூபா லஞ்சம் என்பது அங்கே இல்லை, அது மசூதினுடைய பேட்டியிலேருந்தே தெரிஞ்சு போச்சு 2000 லஞ்சம் இல்லை. ரெண்டாவது கேள்வி இங்கே என்ன வருதுனாக்கா, அந்த பெட்டியில் வச்சு கொடுத்தாங்கல்ல, பெட்டியில் வச்சு குழந்தைய நீங்கள் கொடுப்பீங்களா? அது தவறு இல்லையா? எவ்வளோ பெரிய தவறு, இப்படி தான். ஆமாம், இப்படி தான் கொடுப்பீங்கன்னாக்கா அந்த அந்த ஃபோட்டோ தான் பயங்கர வைரல்.
அதை பார்க்கும் பொழுதே நமக்கே வந்து எனக்கா வட மாநிலங்களில் தோளில் தூக்கிட்டு போடுற அந்த மனைவியை ஆம்புலன்ஸ் தோளில் தூக்கிட்டு போனாங்கல்ல அந்த ஃபோட்டோட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க இதை. அப்போ அதை நீங்கள் சொல்கிறீங்களா, அப்போ பொட்டியில் வச்சு கொடுக்குறது மட்டும் என்ன, இது மட்டும் சரியா? அதுவும் பச்சிலம் குழந்தை இதை நீங்கள் பண்ணுவீங்களா? இது நியாயமான கோவம், உண்மையிலே அரைச்சிட்டும் உண்மையிலே நியாயமான கோவம் அது. ஆனால் இதுக்கு பின்னாடியே பொட்டியில் வச்சு கொடுப்பாங்களா இல்லையா, என்ன ப்ரொசீஜர் இது அப்படின்னு நம்ம உள்ளே போய் நான் செக் பண்ணேன். இதுக்கு வந்து எனக்கு 12 மணி நேரம் இந்த முழுக்க ஒரு நாள் முழுக்க இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கீங்கய்யா. இது ஒரு நாள் ஃபுல்லாக அது இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கோம். இது முழுக்க வந்து அரசு மருத்துவமனைகளில் அங்கே வேலை பார்க்குற மருத்துவர்கள்லேருந்து இந்த மார்த்தர் சம்மந்தமாக உள்ள வேலை பார்க்குறவங்க இது சம்மந்தமாக இன்னும் வேறு யாரும், ஏன்னா நானே நேராக பார்த்து எங்கள் லெவலில் ஒன்றே நடந்திருக்குது, என் லெவல்லையே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே நடந்திருக்குது. அதையும் நான் சொல்ல வர்றேன். ஸோ நான் விசாரிச்சதை முதல்ல சொல்லிடுறேன். விசாரித்த வரைக்கும் நான் கேட்ட தகவல் அங்கே என்ன நடக்கும் ப்ரொசீஜரா, இது வரைக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய மனிதர், குழந்தை இல்லை, பெரிய மனிதர் இறந்து விட்டார் அப்படின்னாக்கா அதை வந்து சஸ்பீஷியஸ் டெத்து அப்படின்னாக்கா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க ஒரு பாடி அப்படின்னாக்கா அரசாங்கமே நீங்கள் சொல்கிறது மாதிரி ஃபுல்லாக டேப் பண்ணி ஃபுல்லாக பேக் பண்ணி தான் கொடுப்பாங்க. அந்த பேக்கிங்கை அவங்களே பார்த்துருவாங்க. கொடுப்பாங்கன்னா வெளில தள்ளிடுவாங்க. ஆமாம், பேக் விட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆமாம், வெளியில போய் நீங்க எப்படி எடுத்துட்டு போறீங்களா உங்க இஷ்டம். ஸ்ட்ரெச்சரை கொண்டு வந்து வெளில வச்சிருவாங்க. நீ கார்ல எடுத்துட்டு போறியா, வேன்ல எடுத்துட்டு போறியா, ஆம்புலன்ஸ் கொண்டு போறியா, அமரர் ஊர்தியில கொண்டு போறீங்களா, எல்லாமே உங்க விருப்பம். ஆமா, அது தள்ளி வெளில அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க, இந்தாங்க பாடி முடிஞ்சிருச்சுன்னு. இல்லை ஒருவேளை சஸ்பீஷியஸ் டெத்து இல்லைங்க, எந்த ஒரு மர்மமும் அதில் இல்லை, இது நார்மல் டெத்து தான் அப்படின்னா போலீஸ் வந்து சொல்லுவோம், நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணா, உறவினர்களே போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க, எந்த மர்மமும் இல்லை, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் கொடுத்துருங்க அப்படின்னாக்கா அந்த பாடி எந்த நிலமையில் இருக்கோ அதை ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாக்கா அந்த ட்ரெஸ் போட்டிருக்கும் அப்படியே கொடுப்பாங்க. இல்லை உள்ளே வந்து நியூடாக வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா வெளியிலேருந்து ட்ரெஸ் கொடுப்பாங்க. ஏங்க இந்த சட்டையும் இந்த கைலியும் எல்லாம் எல்லாம் கைலி வெயிட்டு தான் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. கொடுத்த உடனே அதை போட்டு அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அப்படியே ஸ்ட்ரெச்சர் ஒன்றா வெளில வைப்பாங்க. திரும்ப நம்ம எடுத்துகிட்டு போகணும். இது பெரியவங்களுக்கான நடைமுறை. இப்போ குழந்தைகளுக்கு என்ன நடைமுறை? பிறந்த குழந்தை இறந்தே பிறக்குது அல்லது இறந்து கொஞ்ச நாளில் இந்த முன்னாடி மாதத்துலேயே பிறந்துடும், 7ஆவது மாதம் 8ஆவது மாதம் 9 இப்படி பிறப்பாங்கள்ல, அந்த குழந்தை வந்து ரொம்ப ஊட்டச்சத்து குறைவாக ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கும். அப்புறம் அந்த இங்க் பேடை அதில் வச்சுருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும். சில குழந்தைகள் வந்து அதுலேருந்து பிழைச்சி வந்துடுவாங்க, சில குழந்தைகள் வந்து இறந்து போயிடும். இப்படி இறக்குற குழந்தை பிறக்கும்போதே இறக்கும் குழந்தைகள், அந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்க? அது வந்து மர்மமான முறையில், அது மர்மம் இல்லைங்க இறப்பில் அப்படிங்கிற பட்சத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு தான் கொடுப்பாங்க. ஏன்னா சின்ன குழந்தை இவ்வளோதான், ஒரு பாக்ஸில் 7 மாதம் 8 கொடுக்கலாமா? அதான் 7 மாதம் 8 மாதத்துல குழந்தை பிறக்குதுனால கையில் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிற கரெக்ட். இறந்து போச்சுன்னா சஸ்பீஷியஸ் இல்லை, கையில் கொடுத்துடலாம். இறந்து போச்சு குழந்தைய அப்படி கொடுத்துடலாம். பெரிய பெரிய பாடியை கொடுக்க முடியாது, அதனால ஸ்ட்ரெச்சர்ல வச்சு கொடுக்குறாங்க. சின்ன குழந்தை கையிலே கொடுக்கலாமே, இப்படியே கையில் கொடுப்பாங்க. இப்போ கையில் கொடுக்கும்போது என்ன பிரச்சனைனாக்கா நீங்கள் இங்கேருந்து மயானம் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்போ நீங்கள் கையிலேயே அப்படியே வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது, சரிங்களா? அதனால ஏதோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்ஸில் வச்சு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். பாக்ஸ் தேவையில்லை, நான் ஒரு செட்டப் கொண்டு வந்திருக்கேன் அல்லது வேற ஏதோ ஒரு இந்த குஷன் மாதிரிலாம் வச்சிருக்காங்கனாக்கா நீங்கள் குழந்தை வச்சுக்கிறது. ஆமாம், ஒரு துணியோ ஒரு வேஸ்டியோ ஒரு சின்ன பெட் மாதிரி அந்த மாதிரி அதை தூக்கி நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் நடைமுறை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே இதுதான் நடைமுறை. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுனாக்கா நீங்கள் உங்கள் சார்ந்த மருத்துவர்கள்ட்ட தயவு செஞ்சு நீங்கள் ஃபோன் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணிட்டு தான் வந்து பேசுகிறேன். சொல்லுங்க. அது இல்லை, அது ப்ரைவேட்லேயே எப்படி நடந்தால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட்டில் நடக்குது மட்டும் பேசுவோம். இப்போ நான் கவர்மெண்ட்டில் சொல்லிடுறேன். எனக்கு நான் பார்த்த ஒரு சம்பவம் கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி என்னோட தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க இந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சு. 7ஆவது மாதமோ 6ஆவது மாதமோ அந்த குழந்தை பிறந்துருச்சு. இப்போ அந்த இங்க் பேடா அதில் வச்சுருக்காங்க. அதில் வச்சு கொஞ்ச நாள் இருந்துச்சு, 2 வாரமோ 3 வாரமோ வச்சுருந்தேன். குழந்தை இறந்துருச்சு. இப்போ இறந்தோடனே அவங்க எப்படி ஒப்படைச்சாங்கனாக்கா, இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் இல்லாமல் இதே அளவுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸு, அதாவது இந்த பிக்னிக் போகும்போதெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸு, ஐஸ் வச்சுருப்பேன், ஐஸ் பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல, அது அந்த 6ஆம் உதாரணத்தில் ஊசிலாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பாக்ஸ். இதெல்லாம் இவ்வளோ தான் ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்கும், இவ்வளோ பெருசு ஒரு ஐஸும் வச்சுக்கலாம், அப்படியே அது சுடுதண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ். அதில் அந்த குழந்தைய ஒரு துண்டு மாதிரி சுற்றி உள்ளே வச்சுட்டாங்க. உள்ளே வச்சுட்டு இப்போ இந்த பாக்ஸை மூடி மேலே ஒரு சீல் மாதிரி போட்டு ஒட்டி அந்த பாக்ஸை தூக்கி கையில் கொடுத்துட்டாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சொல்கிறது. இப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அவங்க முறைப்படி தகனம் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, இறுதி முறையை செலுத்திட்டாங்க. இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பிளாஸ்டிக் பாக்ஸ் கொடுக்குறாங்கனாக்கா அதுக்கு எல்லாம் பில்லு உண்டு, எல்லாம் பில்லில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மினிமமாக தான் பண்ணுவாங்க, உயிரை காப்பாற்றி விட்டு உங்களை மருத்துவம் பார்ப்பாங்களே தவிர ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் உள்ள ஃபெசிலிட்டியோடு இங்கே இருக்காது. அங்கே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான உங்களுக்கு ஏசி போட்டு எல்லா ரூம்லையும் ஏசி, உங்களுக்கு ஏசி ரூம்னா ஏசி ரூம் மாறிக்கலாம், அது தனி பில்லு போடுவாங்க. இப்போ அது பிரச்சனை இல்லை, அது அவங்க என்ன வேணா அங்கே பண்ணிட்டு போயிட்டோம். இங்கே என்ன இருக்குது, இங்கே அப்படி இருக்குங்கிறதால அங்கே பிளாஸ்டிக் பாக்ஸ்னாக்கா இங்கே கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான். அந்த பாக்ஸில் வச்சதுக்கான காரணம் இதுதான். பாக்ஸில் வைக்கிறது தப்பு தானே. ஒருவேளை
இதே குழந்தை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுன்னா இவங்க கார்ட்போர்டு பாக்ஸுக்கு பதிலா அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை கையில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். பாக்ஸ்ல கொடுக்குறது தப்பு தானப்பா? இல்லப்பா, அது எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க? இப்ப பெரிய பாடினாக்கா பெருசு தேவைப்படும், பாடா கட்டியிருப்பாங்க. இப்ப குழந்தை இப்ப ஒரு 7-8 வயசு குழந்தை இறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, இந்த தொட்டில் பாடா கட்டுவாங்க பாத்துருக்கீங்களா? அதுக்கு வந்து ஸ்ட்ரெச்சர் மாதிரி வச்சு தோல்ல தூக்கிட்டு போக மாட்டாங்க, ஒரு கம்பு. ஆமா, அதுல தொட்டில் இருக்கும், அந்த தொட்டில் அந்த குழந்தைய படுக்க போட்டு அப்படிதான் கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிறந்த குழந்தைனாக்கா இப்படிதான் நடைமுறை, அதனால இப்படிதான் கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாவது பாக்ஸ்னாக்கா அது அப்படிதான் நடைமுறையில் இருக்கு, இதுதான் வழக்கமாகவும் இருக்கு. இது இப்படிதான் பல குழந்தை சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. இறக்கிற குழந்தைகளை அடக்கம் பண்றது போது இப்படிதான் இருக்கு, சரிங்களா? மூணாவது, சரிங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல துணியை சுத்தி கொடுப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, பிடிச்ச பாருங்க பாயிண்ட்டை. இப்போ இங்க துணியவாது சுத்தி கொடுக்கணுமா இல்லையா? ஆமா, துணியை சுற்றி கொடுக்காம அந்த குழந்தைய அப்படியே வச்சு கொடுத்துறாங்க, இறந்த குழந்தைய, அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட். இதில் நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாக்கா அவங்களே துணியை போட்டு சுற்றி எல்லாம் முடிச்சு. இப்போ போஸ்ட்மார்ட்டம் இல்லை அப்படின்னாக்கா அந்த ஆடையை நீங்கள் தான் கொடுக்கணும். வெளியில் கேட்பாங்க, ட்ரெஸ் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, சட்டை கைலி அல்லது வேட்டி கொடுப்பாங்க, அதை அவங்க போட்டுவிட்டு பிடிச்சி கொண்டாந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு கொண்டு வைப்பாங்க. இப்போ இவர்கிட்ட எதுவுமே இல்லை, ட்ரெஸ் கேட்டிருப்பாங்க அல்லது இவர் கொண்டு போகலை. ஒரு கிராமத்தால இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக துண்டு மேலே போட்டிருப்பாங்க, அதுவும் இப்போ இருக்காது. அப்போலாம் ஆட்டோமேட்டிக்காக துண்டு எடுத்து கொடுத்துருக்கலாம், ஒரு துண்டில் சுற்றிலும் கொடுத்துருப்பாங்க. ஆமாம், ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கா, அதுவும் ஒருத்தர் இல்லை இல்லை. ஒருவேளை அது கேட்காமலே அப்படியே எடுத்து வச்சு கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அதை விசாரிக்கணும். எங்கள்கிட்ட கேட்டு தான் கொடுத்துருப்போம், எங்கள்கிட்ட கேட்கல. கவர்மெண்ட்டு துணி சுற்றி கொடுக்குறது அது அவங்க இருந்திருக்காதுப்பா, இருந்திருந்தா கொடுத்துருப்பாங்க. ஏன் இருந்திருந்தா கொடுத்துருப்பாங்க நான் சொல்கிறேன்னா, இப்போ அதன்படி ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே கேட்டிங்கல்ல, பன்னீர்செல்வம்னு நினைக்கிறேன் அந்த ஊழியரோட பேர், அடிமட்ட ஊழியர், கடைசி ஊழியர், அந்த மார்ச்சல் இருக்கிறவர். அவர் யாருன்னு விசாரித்தோம்னா அங்கே இருக்கிறதுல தங்கமான மனுஷன் அவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரியான இறப்புகள் வரும்பொழுது அவர்கிட்ட சொன்னாக்கா அவர் கொஞ்சம் கூட இருந்து கொஞ்சம் இறக்க மனசோட வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நபர்னு நான் சும்மா சர்டிஃபிகேட் கொடுக்கல. அவருக்கு சீரியஸாகவே அங்கே விசாரிச்சதில்ல. அவர் அயோத்தி படத்தில் வர மாதிரி நல்ல மனசுக்காரங்க, அவர் பணத்தை காசுக்காக எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பாரு, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இப்போ அந்த ஊழியரை போய் நம்ம அப்படி குத்தம் சொல்ல முடியாது. அந்த அயோத்தி படத்தில் எனக்கு பிடிக்காத சீன் அது ஒன்று தான். இல்லை, அதான் விமர்சனமான ஒரு விமர்சனம். நீங்கள் வந்து சும்மா சொல்கிறதுக்காக சொல்கிறீங்க, அதை நான் தவறு சொல்ல. ஆனால் அந்த படத்தில் ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு காட்சி அந்த படத்தில் சொல்கிறேன் நான் அந்த நேரத்தில். ஆமாம், அதுக்காக சொல்கிறீங்க. அந்த நேரத்தில் நம்ம பேசணும்னு கடந்து போயிட்டாது. ஆனால் அயோக்கியத்தனமான ஒரு காட்சி அது. இப்போ அவர்கிட்ட துணி இருந்திருந்தாங்க கொடுத்துருக்கலாரு, அல்லது இருந்தும் கொடுக்கலையா அப்படிங்கிறது நம்ம தெரியல, அது விசாரிச்சாதான் நமக்கு தெரியும். அப்படி இல்லைனாக்கா அதுக்கப்புறம் வந்து அந்த பெற்றோர் கூட போயிருந்தாங்களா, அவங்களாவது திறந்து பார்த்துட்டு இந்த துண்டை சுற்றி கொடுங்க அல்லது இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இந்த குழந்தை கொடுங்கன்னு சொல்லியிருந்துருக்கலாம். அவங்களும் இதை சொல்லலை, அதனால் அப்படியே கொடுத்துட்டாங்க. இதுதான் அந்த 3 கேள்விக்கான பதில். இதுதான். 3 கேள்விக்கும் பதில் கிடச்சிருச்சா உங்களுக்கு? ஆமாம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தெரியணும்? இப்போ இதை விட்டு ட்வீட் போட்டாங்க பாருங்க, ஆவுடைய ட்வீட் போட்டிருக்காரு, மதன் கௌரி போட்டிருக்காப்புல, நமது அண்ணன் மரியாதைக்குரிய அரச்சிற்றம் ராஜ்மோகன் ரிப்போர்ட் ஒரு வீடியோவே போட்டிருக்காரு. ரிப்போர்ட்னு சேனல் பேர் வச்சிருக்காப்ல, ராஜ்மோகன் ரிப்போர்ட். இப்போ 3 பேரும் இதை பற்றி பேசியிருக்காங்க, இன்னும் பல பேர் நம்மளுடைய உறவினர்கள் எல்லாரும் இதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த கோவத்தை உண்மையில நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரியான சூழல், இந்த மழை வெள்ளத்தில் யாருமே இவ்வளோ மக்கள் இருந்தும் உதவி செய்ய முடியாத கையர் நிலை, அதாவது ஆம்புலன்ஸு 108 எங்கே போனாலும் போகக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே G3 இது இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. யார் மசூதி வீட்டு பக்கத்துலேயே G3 ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் மழை வெள்ளம் எங்கே பார்த்தாலும் தண்ணி பூந்து எங்கேயுமே G3 ஹாஸ்பிட்டலு ஒர்க்கில் இல்லை. இருந்தாக்கா அங்கே ஒன்று சேர்த்துருப்பாரு ஏதோ ஒன்று. எனக்கா குழந்தை பிறக்கும் போதே பிறந்ததுன்னு அவர் சொல்கிறாப்புல, சரிங்களா? இறந்த போதே இறந்துருக்குன்னு. அப்போ இவங்க வைக்கிற குற்றச்சாட்டுனாக்கா அதுக்குலாம் போகல, அதெல்லாம் உண்மை. 3 பேரும் இறச்சிட்டு இருக்காங்க, அதில் என்ன பிரச்சனை இல்லை. அதுதான், அதில் 3 பேர்னாக்கா ரைட் டு டை வித் டிக்னிட்டி அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. ரைட் டு டை வித் டிக்னிட்டி அப்படின்னா இறுதி சடங்கு இருக்குல்ல, அதை மரியாதையாக அவங்களுக்கு செய்யணும், சரிங்களா? இப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாம். சரிங்க, இப்போ இந்த 2500 ரூபா மேட்ரு இருக்குல்ல, இப்போ அங்கே வந்து ஒரு காசு இல்லை அப்படிங்கிறதுனால வெளியில் உள்ளவங்க கிட்ட கொடுத்தாக்கா அதை பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. சரி, ஓகே, அதை புரிஞ்சுக்கிறேன். கவர்மெண்ட்டே எடுத்து அடக்கம் பண்ணுவாங்க. இந்த கேள்வி எங்கே வரும்? ஏங்க அப்போ போலீஸ் இத்தனைக்கும் போலீஸ் பக்கத்தில் நிற்கிது. இந்த அவர் சொன்ன விஷயத்தில் போலீஸ் கூடவே பக்கத்தில் கூடவே பண்ணிட்டு இருக்காப்புல. ஆமாம். அப்போ 2500 ரூபா போலீஸ் எடுத்து புதைக்க வேண்டியதானே, போலீஸ் எடுத்து செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல? அதான் கவர்மெண்டோட வேலை. என்ன போகிறோம் அப்படின்னு கேள்வி வருதுல்ல. ரொம்ப சரியான கேள்வி இது. இதில் சில விதிமுறைகள் இருக்கு. இப்போ சாப்பிடுறதுனா விதிமுறை உனக்கு இல்ல, இப்ப பொண்டி வைக்கிறது உனக்கு என்ன விதிமுறை கேட்குறேன். இப்படி ஈஸியாக நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க. அந்த குழந்தையோட அப்பா யார்? மசூது, அவர் இஸ்லாமியர். அடக்கம் பண்ணும்பொழுது அந்த குழந்தைய அந்த டை வித்து ரைட் டு டை வித் டிக்னிட்டின்னு சொன்னீங்கல்ல, அதுக்குள்ளே இதெல்லாம் வருது, புரியுதுங்களா?
அப்போ அடக்கம் பண்ணும் பொழுது அந்த மதம் சார்ந்து அந்த மதத்தினுடைய வழிமுறைகள் என்னவோ அதை கடைபிடிக்கணும். அல்லது ஒரு சாதியாக இருந்தாலும் அந்த சாதியில் என்ன நடைமுறை கடைபிடிப்பாங்களோ அதாவது புதைக்கிறதா, எரிக்கிறதா, என்ன இறுதிச்சடங்குகள் பண்ணுவாங்க, யாரை வச்சு பண்ணுவாங்க, இதெல்லாம் அந்த ரைட் டு டை வித் டிக்னிட்டி அப்படிங்கிறதுல ஒரு யாரு கொல்லி போடணும், உறவினர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, உறவினர்கள் இருந்தாக்க அவங்க தான் இதை பண்ணணும். அதனால இவ்வளவு இதில் இருக்கு. ஒருத்தர் அந்த குழந்தையினுடைய தகப்பனார் இருக்கும் பொழுது அரசு இந்த வேலையை செய்ய முடியாது. இப்ப இதே மாதிரி அரசு மருத்துவமனையில் பல பேர் ஆதரவற்றவர்கள் போய் மருத்துவம் பார்த்துப்பாங்க. அப்போ சில பேர் இறந்து போவாங்க. அப்போ மறைச்சிருக்கு வரும் பொழுது உறவினர்கள் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு வந்துச்சுனாக்கா போலீஸை சொல்லுவாங்க. போலீஸ் வந்து பார்க்கும், உறவினர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களே எடுத்து அடக்கம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு செக்ஷன் கூட இருக்கு, அவங்களே எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க. இல்லை, நிறைய ஆதரவற்றவர்கள் வந்து ரோட்ல இறந்து போறாங்க. எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இப்போ ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு இங்கே ஊபியில, பீகார்ல இங்கே நடந்துச்சுல, 250 செத்து போனாங்க. அதில் நிறைய வந்து ஆதரவற்ற பிணங்கள் இருந்திருக்கலாம். அதையெல்லாம் போலீஸ் தான் எடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. அது ஒரு செக்ஷன் இருக்கு. முதல்ல ஆதரவற்றவர்களா என்று கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தா ஆதரவற்றவர்கள் என்கிற பட்சத்தில் அவங்க அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆதரவு இருக்குங்க, ஒரு கணவன் இருக்காங்க, அல்லது மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, புருஷன் இருக்காங்க, அல்லது சித்தப்பா பெரியப்பா உறவு இருக்காங்கனாக்கா அவர்கள் தான் இதை எடுத்து அடக்கம் பண்ண வேண்டும். ஏன்னாக்கா அந்த இறுதிச் சடங்கு யாரு செய்யறாங்களோ, ஒருவேளை கொல்லி வைக்கிறதுல ஊரை எவ்வளவு சண்டை வரும் தெரியுமா? வெட்டு குத்து வரைக்கும் போகும். ஏன்னா கொல்லி வைக்கிறது யாரோ அவனுக்கு தான் முழு உரிமை உண்டு தெரியுமா? அவனுக்கு முழு உரிமை உண்டு. அந்த கொல்லி வச்சதை வச்சுக்கிட்டு பல சொத்துக்களுக்கு வந்து அவன் அதிபதி ஆகக்கூடிய சூழல்லாம் இங்க மாறும். அதுதான் ஒண்ணு இருக்கு, தாய்க்கு தலைப்புள்ள, தகப்பனுக்கு கடவுள்ள. அதேதான். இப்ப பல வழக்குகளை நீதிமன்றம் எடுத்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டே நிறைய இருக்கு. இப்போ யாரோ வந்து கொல்லி வச்சிருப்பாங்க, அவங்க அதில் எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி அவங்க உண்மையான பையன் கொல்லி வச்சிருக்கேன் அல்லது என் இடத்துல தானே அவங்க அப்பா வந்து வச்சிருக்கு, ரிஜிஸ்டர் என் பேர்ல இருக்குடா, அப்போ என் இடத்துல வச்சிருக்காங்க, உங்க அப்பாவுடைய சொத்துல எனக்கு பங்கு இருக்கு. இப்படி பல வழக்குகள் இருக்கு. இதுதான் ரைட் டு டை வித் டிக்னிட்டி அப்படிங்கிறது இதெல்லாம் வருது. அப்போ மதம் இருக்கு, சாதி இருக்கு, கொல்லி போடுறது இருக்கு, சொத்து இருக்கு, இவ்வளவு இருக்கு. அதனால அப்போ ஆதரவு இருக்கு. அவங்க அப்பா இருக்காரு, அவர் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காரு, அவர் கூடவே இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் அவர் தான் கொண்டு போய் அடக்கம் பண்ணி ஆகணும். அரசு பண்ணக்கூடாது. இவர் இல்லை, ஒருத்தருமே இல்லை, அந்த குழந்தை யாருன்னு தெரியல, ஆதரவு இல்லை அப்படின்னாக்கா அப்போ அரசு எடுத்து அரசே பண்ணும். எந்த வித மத சாயமும் இல்லாமல் அரசுக்கு மதம் கிடையாது. அதனால அவங்க ஒரு முறை வச்சு அவங்க பண்ணிடுவாங்க. அது இல்லைங்கிற பட்சத்தில் தகப்பனார் இருக்கும் பொழுது தான் தகப்பனார் செய்ய வேண்டிய வேலை நாம் பண்ணக்கூடாது, பண்ணால் சட்ட சிக்கல். அவர் தான் செய்ய வேண்டும்ங்கிற பட்சத்தில் அவரு விலகிறாரு அப்படின்னாக்கா அதுக்காக இவங்க பண்ண முடியாது. இவங்க பண்ணிட்டாங்கன்னு வச்சு, எப்போ அவங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டாரு, சரி போலீஸை நீங்கள் எடுத்து அடக்கம் பண்ணிடுங்க, அல்லது நானே அடக்கம் பண்ணுறேன்னு அந்த மார்ச்சர் ரூலில் அடக்கம் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம், ரொம்ப இறக்கப்பட்டு பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம். நாளை பின்ன ஏதோ ஒரு வழக்காகுது, அந்த குழந்தை எப்படி இறந்ததுன்னு திரும்ப யாரும் மர்மம் இருக்கு. அல்லது அந்த தகப்பனாரே வந்து இல்லைங்க, என் பர்மிஷன் இல்லாமல் என் பிள்ளைய கொண்டு போய் எரிச்சிட்டாங்க, எனக்கு அதில் வந்து சந்தேகம் இருக்குங்க, அந்த மார்ச்சரில் வேலை செஞ்சு அவர் மேலே சந்தேகம் இருக்குது, இந்த போலீஸ்கார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லது வேற ஏதோ விஷயங்கள் அந்த குழந்தைய வச்சு வருதுனாக்கா யார் கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்களோ அவங்கள தோண்டி தூவி எடுத்து உள்ளே வச்சு நோண்டி எடுப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லவா? இவ்வளோ விஷயம் இருக்குல்ல. இன்னொரு விஷயம் சொல்லவா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அட்மிட் ஆனீங்கன்னா, இன்பேஷண்ட்டாக போனீங்க அப்படின்னா உன்னை ரெஃபரன்ஸ் ஆள் யாரும் கூட இல்லாமல் அட்மிட்டே பண்ண மாட்டாங்க. யாராவது கூட்டுவாங்க, யாராவது வர சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க யாரும் இல்லைங்க, யாரும் வர மாட்டாங்க, நானே பார்த்துக்கிறேன், யாரையா வர சொல்லுங்க, ஏன்னா இந்த பிரச்சனைலாம் வந்துடக்கூடாதுங்கிறது தான் யாராவது ஒருத்தர் வேணும், அப்படிதான் அட்மிஷன் போடுவோம் அப்படிங்கிறது அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இதுக்குள்ளே இல்லை உண்மை என்ன அப்படிங்கிறத சொன்னேன். எனக்கா உடனே சோஷியல் மீடியாவில் ஒன்று வைரல் ஆகுது அப்படின்னோடனே இந்த பேப்பர், தமிழ் நியூஸ் பேப்பர், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லாம் என்ன தெரியுங்களா, எதுக்கு நியூஸ் பேப்பர் நடத்துறீங்க? உடனடியாக எல்லாத்துலேயும் இதுதான் மருத்துவ கட்டமைப்பா பாருங்க, அட்டை மொத்த மீடியாவும் டம்முங்கறியா? மொத்த மீடியாவும் அது இங்கிலீஷ் பேப்பர், நேஷனல் ஜேர்னலிசம். அதில் இங்கிலீஷ் பேப்பர்னா நேஷனல் ஜேர்னலிசம், சீனியர் நேஷனல் ஜேர்னலிசம். அப்போ இதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு ஒரு நாள் முழுக்க உட்காந்து பார்த்துட்டு வந்தால் நம்ம அதை பேசுகிறோம். இதுல ஏதாவது தவறு இருக்குனாக்கா நீங்க மருத்துவர்கள் இருக்கீங்க, அல்லது சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்கீங்க, அல்லது சம்பந்தமில்லாத நபர் நீங்க எங்கேயோ விசாரிச்சு கூட சொல்லலாம், கமெண்ட்ல போடுங்க. இல்ல இதை தாண்டி உங்கள்ட்ட பாயிண்ட் இருக்குது, இல்ல இந்த இடத்துல தவறு நீங்க சொன்ன தப்புன்னு சொன்னீங்கன்னா அதையும் சொல்லுவோம், சேர்ந்து அதை சொல்லுங்க, நான் திருத்திக்க தயாரா இருக்கேன். ரைட். இப்போ ஆவடையப்பன் ட்வீட் போட்டார். ஆவடையப்பனுக்கோ மதன் கௌரிக்கோ ராஜ்மோகனுக்கோ இன்டென்ஷன் கிடையாது, அது நல்லா தெரியும். இவங்க ஏதோ ஒரு வகையில் சமூகத்தின் மீது ஏதோ ஒரு பார்வை உள்ளவங்க. இவங்க வந்து ஹார்ட் கோர் ரைட்டுங்களாம் நான் சொல்ல மாட்டேன். வேணுமனே வந்து இந்த ஆட்சியின் மீது குறை சொல்கிறதுக்காக அவங்க போடுறாங்க. ஒரு அதிமுக பிஜேபிகிட்ட காசு வாங்கிக்கிட்டு புரோக்கர் மாதிரி அல்லது
ஜெலிக்ஸ் ப்ராடு மாதிரி வேலை பார்க்குறாங்கன்னு அந்த குற்றச்சாட்டங்கள் வைக்க மாட்டேன். ஏன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஒரு அரைச்சீட்டத்தெல்லாம் போட்டாங்க. அந்த அரைச்சீட்டத்தை ஒரு அரை மணி நேரம் தள்ளி வைங்க. அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இங்கே எதுவும் மூழ்கி போகாது. அந்த அரை மணி நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்க கான்டாக்ட் கிட்ட, ஏன்னா மதன் கோரிட்டு இல்லாத கான்டாக்ட் கிடையாது, ஆவுடைகிட்ட இல்லாத வச்சிருக்காரு. அவர்கிட்ட இல்லாத கான்டாக்டாக இருக்குமா? அவரு ஃபோன் போட்டாக்கா இங்கே உள்ள தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த டீன்கிட்டே அவர் பேச முடியும். ஏன் இவர் இருக்கார் நம்ம ராஜ்மோகன் மட்டும் அவரு தக்காளி தொக்கா அவர் எவ்வளோ பெரிய சமூக செயல்பாட்டாளர், அவர்கிட்ட இல்லாத கான்டாக்ட் பட்டிமன்ற பேச்சாளர். இந்த இதுலேயே ஒரு பட்டிமன்ற பேச்சு நடத்திருக்காப்ல இப்போ வர்றதுக்கு. இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ கான்டாக்ட் இருக்கும் பொழுது ஒரு எங்க இந்த பொட்டியில் எடுத்து போகிற நடைமுறையா இல்லை? ஒரு எமோஷன்ல சொல்லிடுறாங்க. அது தப்பா தவறாது? தவறு. எமோஷனல் இல்லைன்னு பேச முடியாது. இப்போ வருதுனாக்கா அதுதான்ப்பா, நீங்கள் எமோஷனில் அந்த குழந்தைக்காக நம்ம இறக்கப்படுறோங்கிறது வேற. இது ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கத்தின் மீது இந்த மாநிலத்தின் மீதான அக்யூசேஷன் நீங்கள் வைக்கிறீங்க. ஏன்னா கவர்மெண்ட் பேசுற முட்டு கொடுக்குற இந்த இடத்துல ஏன் கவர்மெண்ட் முட்டு கொடுக்குறீங்க? கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுக்கல பாஸ். நீங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு அக்யூசேஷன் வைக்கிறீங்க, மாசுவை டேக் பண்ணுறீங்க, அரசாங்கத்தையே கேள்வி எழுப்புறீங்க. அப்படின்னாக்கா இது முழுக்க எங்கே போகணுன்னாக்கா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், வட மாநிலங்களுக்கு பிஜேபி ஆளுகிற மாநிலங்களை பாருங்க. ஆவுடைங்கிறவர் யார் தெரியுமா? அவர் பிஜேபி கிடையாது, அவர் ஆர்எஸ்எஸ் கிடையாது. அவர் அந்த ஆட்சியை புகழ்ந்து நிறைய பேசியிருக்காப்புல. அவரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் பாருங்க. பாருங்க அங்கே மருத்துவ கட்டம் எப்படி இருக்கு பாருங்க. பொட்டியில குழந்தைய வச்சு கொடுத்து வச்சிருக்காங்க, பிறந்த குழந்தை, பச்சில குழந்தை. இப்போ நானே 2 நிமிஷம் மூச்சுடாம பேசியிருக்கேனாக்கா பிஜேபிக்காரன் அப்படி பேசுவான். யோசிச்சு பாருங்க. அதிமுக அப்படி பேசுவான். சாதாரண அறிவில்லை இதெல்லாம் பேசுறதுக்கு. உண்மையிலேயே இதை இப்படிதான் பேசிருக்கணும். ஆனா எவனுமே வந்து பேசல. இதை பேசுவாங்கப்பா, சாதாரணமா நினைக்காதீங்க. இப்ப பரவுகிற ஒரு நியூஸும் ஒரு சோசியல் மீடியா கண்டென்ட்டும் 24 எலெக்ஷன்ல எப்படி வைரல் ஆகுன்னு மட்டும் நீங்க பாருங்க. சாதாரணமா கடந்து போகாது. இப்போ நான் அதுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன், இது வியூஸ் போகாங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா அந்த வீடியோவுக்கு ஒரு கவுண்டர் இருக்கணுங்கிறதுக்காக தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் நான். கவர்மெண்ட்டுக்காக பேசுறேன் அதானே. அப்படியே கடைசியா அங்க வந்து நொட்டுங்க எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. அது இல்ல நான் சொல்றேன்னா இது ஒட்டுமொத்த தமிழக அரசானது. ஆமா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசு. இது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இங்க சிஸ்டம் இப்படிதான் இருக்குது. அதுக்கு தான் நம்ம சொல்றது. ஆமா, இது மட்டும் இல்ல, எங்க பார்த்தாலுமே அப்படிதான் இருக்கு. எல்லா அரசாங்கமும் அப்படிதான் இருக்கு. இதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோணல. கிடையாது, தவறு சரியாக ஃபாலோ பண்ணிருக்காங்க. தவறு இருக்கு. ஆனா இதுல ஒன்னே ஒரு சிக்கல் வருது. என்ன? உத்தரப்பிரதேசத்துல எப்படி வந்து சைக்கிள தூக்கிட்டு போனாங்க, எப்படி தோள்பட்டை தூக்கிட்டு போனாங்க, அதே மாதிரி தானே இதுவும் அப்படின்னு சொல்ல வந்தீங்கன்னா அங்கதான் இல்ல. அதுதான் இல்ல. இப்ப நான் இங்க ஓபன் பண்றேன். இப்ப அந்த மசூது சொன்ன விஷயம் இருக்குல்ல, அவருடைய என்ன நடந்துச்சு அப்ப வந்து பயங்கரமான மழை வெள்ளம் இதெல்லாம் சொன்னார்ல. இப்போ இதில் அவர் முக்கியமான சொல்கிறாரு, இதே கதையை நம்ம ராஜ்மோகன் ரிப்போர்ட்டர் இருக்கால, ராஜ்மோகன் ரிப்போர்ட்டர் இல்லைடா, அவர் யூடியூபர் பட்டிமன்ற பேச்சாளர். ரிப்போர்ட்டர்லாம் கிடையாது அவர். ரிப்போர்ட்டர் என்ன சாதாரண வேலையாது? ரிப்போர்ட்டர்னா சீமான்ட்ட திட்டுவாங்க தெரியுமா? சீமான்ட்ட திட்டுவாங்க, அண்ணாமலை அவமானப்படணும், இவ்வளோ வேலை இருக்குது. ஆமாம், அதோட இன்னும் பெரிய வேலை இருக்குப்பா. இப்போ கலைஞருடைய பாஸ்வேர்டெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவ்வளோ சீனியர் ஜேர்னலிசம்லாம் இருக்குது. பாஸ்வேர்டு தெரியணும், ஜெயலலிதா புகழ்ந்து எழுதணும், அவ்வளோ வேலைகள் இருக்குது. அதுதான் ரிப்போர்ட்டர். யூடியூபர் அவரு, ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு விஜய் டிவி புகழ்லவர், ஒரு சமூக செயல்பாட்டாளர்னு சொல்ல முடியாது. சரி, ஓகே. இல்லை, சமூகத்தில் இருக்க எல்லாரும் செயல்பாட்டாளர் தான்டா. அப்படியே சமூக செயல்பாட்டாளர் அவர் என்ன பண்ணுறாப்புல, இந்த விஷயத்த ஒரு கதையாக நேரேட் பண்ணுறாப்புல. அது ரொம்ப அருவருக்க தகையில் இருக்குண்ணே. அண்ணன் ராஜ்மோகனுக்கு ஒரு தம்பியினுடைய அன்பான வேண்டுகோள். நான் பல வீடியோ ஐயோ அது நல்லா இல்லை. அந்த சோகம், அந்த துக்கம் இருக்குல்ல, அதை இவர் நேரேட் பண்ணி இவர் ஏதோ அது ரொம்ப அருவருக்கு. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றியா கிரிஞ்சி. ரெண்டாவது, இதை எதுக்கு நீங்க நேரேட் பண்றீங்கன்னு கேட்குறேன். இந்த கதை இருக்குல்ல, இப்போ நீங்க நேரேட் பண்றீங்க, இதுல என்ன சொல்ல வர்றீங்க, என்ன விசாரிச்சிங்க இதுல? இல்லப்பா, ஒரு சம்பவம் நடந்திருக்குது, கோவம் வருது, அந்த கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்காரு அவரு. கோவத்தை எக்ஸ்போஸ் பண்றது அப்படிங்கிறது என்ன கோவமா இருந்ததுன்னா, அட்டைப்பெட்டில வச்சு அனுப்புறீங்களே, இது சரியா? ஆமா, இது முதல் கோவம். இது தவறா இருந்தா கூட அந்த கோவத்தை நான் அங்கீகரிக்கிறேன். பார்த்தோன்னே கோவம் வருது, நான் சூப்பர், சரி தவறுல அடுத்த விஷயம். இப்படியா அட்டைப்பட்டில கொடுத்து அனுப்புவீங்களா? இதுதான் திராவிட மாடலா? இது நான் கோவம் வாங்கி ஒட்டுமொத்தமா அவர் ஒரு நேரேட் பண்றாருல. அவர் மசூது வீட்டுல இருந்து பிரசவ வழியில இருந்து கொண்டு வந்து டிராவல் பண்ணி கடைசியில புதைக்கிற வரைக்கும் ஒரு கதையை சொல்றாப்புல. இந்த கதையில எதுவுமே உண்மை கிடையாது. இது வெறும் கதை மட்டுமே தான். இந்த உண்மையே கிடையாது. முழுக்க பொய் பேசுறாப்புல ராஜ்மோகன். முழுக்க போய் என்ன காரணம்னாக்க தெரியல அவருக்கு. இல்ல, அதான் அவருக்கு தெரியல. ரெண்டாவது, இது வைரல் ஆயிருச்சு. இதை பத்தி பேசணும்னாக்க நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கலாம், வீடியோ வியூஸ் போகும். அதோட நாம யாரு பின்னாடி புத்தகம்லாம் அடக்கி வச்சிருக்கோம். விஜய் டிவி புகழ் வர சீமானார் என்ட்ரி பண்ணிருக்கோம். ஆமா, சீமானார் என்ட்ரி பண்ணிருக்கோம். ரெண்டாவது, ஆனா இந்த பின்னாடிலாம் அடக்கி வச்சிருக்கீங்க புத்தகம், அதான் திறந்து பாத்துருக்கீங்களா இல்லையா? எனக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்பா கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். அதே செய்யணும்ல அவரு. ஆமா, அதையாவது இதுக்கெல்லாம் புத்தகத்தை படிக்க முடியாது. காலத்துல என்ன பிரச்சனை கேட்டிருக்கணும், அதை கேட்கல அவரு. இப்போ அவர் கேட்கல.
இப்போ கேட்காம அவர் சொன்னது முழுக்க முழுக்க பொய்யான தகவல்களோட ஒரு கதை நேரட் பண்ணிருக்காப்ல. தயவு செஞ்சு அண்ணன் உடனடியாக என்ன உண்மை இருக்குது இப்போ நான் சொல்கிறேன். அது நான் இப்போ உண்மை கதை என்னன்னு நான் சொல்கிறேன். அவர் சொன்ன மசூத் சொன்ன உண்மையான கதை என்ன, நான் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதை விட்டு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒருவேளை நான் சொல்கிறேன் எனக்காக படித்து பார்த்தா தெரியும் அவர் சொல்கிறது பொய்ன்ட்டு. உடனே நீங்கள் மறுப்பு வீடியோ போடணுன்னே, ஏன்னா நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்னது பொய் அப்படிங்கிறது சமூகத்தில் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் நேக்காக இந்த நாட்டாம படத்தில் மிச்சத்திங்கிற செந்தில் மாதிரி நீங்கள் எஸ்கேப் ஆகக்கூடாது. ஏன்னா ஒரு நேர்மையாலாம் ஒரு யோக்கியம் அப்படின்னாக்கா தவறுனா ஒத்துக்கணும். சரின்னு பட்டதை பேசுறீங்க ரைட்டு, அது எப்போ தவறுன்னு படுதோ அப்போ நீங்கள் ஒத்துக்கணும். அதுதான் ஒரு யோக்கியனுடைய அழகு. தமிழனுக்கு அதான் அழகு. தமிழனுக்கு அதான் அழகு. இப்போ அண்ணன் தமிழனா இல்லையா அப்படிங்கிறது அவர் மன்னிப்பு கேட்கறது நமக்கு தெரிஞ்சனால வருத்தம் தெரிவிக்கிட்டோம். வாட்டர் டேஸ். இப்போ உண்மையான அந்த கதை என்னங்கிறது நான் சொல்கிறேன். மசூத் 25 வயசு, அவனோட மனைவிக்கு 20 வயசு, இது 2வது புள்ள. ஏற்கனவே ஒரு புள்ள பிறந்திருக்கு, அதுவும் பொம்பளை புள்ள, 2வது புள்ள. 8 மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து வீட்டில் வலி வந்துடுச்சு. மழை வெள்ளம் சூழ்ந்து நிற்குது. இப்படி சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. இருந்தாலும் சொல்லி தான் ஒரு வழி இல்லை. முழுக்க தண்ணி நிற்கிது. இப்போ பிரசவ வழியில் அவர் போய் தேடி பார்க்குறாப்புல, ஏன்னா ஃபுல்லாக தண்ணி, எந்த வண்டியும் இல்லை, வர முடியல. அப்புறம் வீட்லேயே பிரசவம் ஆயிடுது. பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு வீட்லேயே பிரசவம். வீட்டில் எல்லாம் வெளில போயிட்டாரு. ஆமாம், வந்து பார்த்தா குழந்தை இல்லை, பிரசவம் நடக்கும்போது அங்கே தான் இருக்காப்புல. வண்டியில் வந்துட்டாப்புல, பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பிரசவம் பார்த்துட்டாங்க. அந்த பெண்களை கூப்பிட்டு வச்சு அதில் குழந்தை பிறக்கும் போதே இறந்ததான்னு பிறக்கிறது மசூதே அதை பதிவு பண்ணுறாப்புல. பிறக்கும் போதே குழந்தை அழுகலைங்க, பிறகு இறந்தேதான் குழந்தை பிறந்தது, எனக்கு நல்லாக தெரியும் அப்படின்னு அவரே சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து எங்கள் அம்மாவையும் குழந்தையும் தொப்புள் இருக்கணும் அப்படிங்கிறது பக்கத்தில் உள்ள G3 ஹாஸ்பிட்டல் அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போகும்போது அங்கே உள்ள தண்ணி நிற்கிறது எதுவும் வரல அப்படிங்கிறதுனால ஒரு மீன்பாடி வண்டியோ அல்லது வேறு ஏதோ கட்டையோ வச்சு நான் கொண்டு போனேன்னா அவர் மாற்றி மாற்றி சொல்கிறாப்புல. பதட்டத்தில் சொல்லி இருந்திருக்கலாம், அதெல்லாம் மாட்டுக்கிறது இல்லை. இப்போ அதை வச்சு கொண்டு போகிறாங்க. G3 ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம்னாக்கா அங்கே முழுக்க தண்ணி, ஹாஸ்பிட்டல் யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால எதிர்த்தாப்புல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அங்கே கொண்டு போகிறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோடனே அங்கே என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு லேடி போலீஸ் ஒருத்தவங்க அங்கே ஜாயின் பண்ணுறாங்க. அதில் அவங்க கூட பார்த்துட்டு அவங்க கூட வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க, நான் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கு மருத்துவம் பாருங்கள், அது பிரசவம் உடனடியாக இமீடியட்டாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே முடிஞ்ச அளவு அந்த குழந்தையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னக்கா கரண்ட் இல்லை அப்படின்னால நேரடியாக ஜிஹெச் கொண்டு போயிடுங்க, இங்கே வைக்காதீங்கன்னு சொல்லி அதுக்கு 2500 ரூபாய் அதுக்கு வசூல் பண்ணுறாங்க. அந்த 2500 ரூபாய் அவங்ககிட்ட இல்லாமல் பக்கத்தில் உள்ளவங்க யாரோ கொடுத்துருக்காங்க. அந்த பக்கத்தில் வீட்டுக்காரவங்க அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த 2500 ரூபாய் அவர் வாங்கி கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் அந்த லேடி போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவங்கள வந்து ஒரு லேடி போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. லேடி போலீஸ் அங்கே ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அங்கே ஜாயின் பண்ணுறாங்க. அங்கே ஒரு போட்டை கொண்டு வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி அந்த போட்டில் அவங்கள போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஏற்றி அங்கேருந்து கொண்டு போகிறாங்க. போகிற வழியில் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. குறைஞ்ச இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று போகும்பொழுது அந்த ஆம்புலன்ஸை மறைக்கிறாங்க. அந்த போலீஸ் மறைச்சி அங்கே உள்ளவங்களை வேற ஒரு வண்டியில் மாற்றி விட்டு இவங்க ரொம்ப அவசரம் அப்படிங்கிறதுனால இறக்கி விட்டு அவங்க வேற ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி முடிச்சு இவங்களை தூக்கி அங்கே ஆம்புலன்ஸில் மாற்றி விட்றாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் வந்து ஜிஹெச்சுக்கு போகுது. அப்போ 108 அங்கே வேலை செஞ்சுருக்கு. அவ்வளோ மலையில் ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. ஜிஹெச்சும் வேலை செய்யுது, அரசாங்கம் வேலை செய்யுது. சரி, அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போனோன்னா தான் இப்போ இறந்தே வந்திருக்கு அப்படிங்கிறதுனால குழந்தைய வந்து மார்ச்சரிக்கு கொண்டு போகிறாங்க. இவ்வளவு நடந்திருக்கு. அண்ணன் என்ன பண்ணுறாப்புல, இது முழுக்க எவ்வளவு பொய்கள் சொல்ல முடியுமோ இல்லை அவ்வளவு பொய் மூட்டைகளை அவுத்து விட்டுருக்காப்புல. நீங்கள் வேணால் நான் சொன்னதையும் மசூது சொன்னதையும் பேப்பரில் வந்ததையும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம ராஜ்மோகன் ரிப்போர்ட்டு நம்ம புட்சட்னி அண்ணன் ஏதோ புட்சட்னியில் போகிற வழியில் பேசுகிறது மாதிரி பேசிட்டு போகக்கூடாது. ஒரு சமூகம் சார்ந்த ஒரு இஷ்யூ எடுத்து பேசுகிறோம், அதுவும் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின இஷ்யூ அப்படின்னாக்கா அதை கிராஸ் செக் பண்ணணும். அதான்ப்பா அந்த பொட்டியை குறித்து நீங்கள் கேள்வி பிரச்சனையே கிடையாது. அண்ணன் 2500 ரூபாய் பிடிச்சி கேள்வி கேட்குறாப்புல. 2500 ரூபாங்கிறது எங்கே அந்த கேள்வி வந்துச்சு? 2500 ரூபா லஞ்சம் வாங்கினார் என்பது எந்த பேட்டியில், யார் எடுத்த பேட்டியில் வந்துச்சு சொல்லு. அதான் மசூத் சொல்கிறாப்லையா என்ன, யார் எடுத்த பேட்டி? அது ஷபீர் அகமது எடுத்த பேட்டியில் தான் அந்த விஷயமே வெளியில் வருது. 2000 ரூபா லஞ்சம் கேட்டாங்க அப்படிங்கிறது. அந்த பேட்டியை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னாக்கா அந்த லஞ்சம் கேட்டார்களா இல்லையா என்பது 9.25 நிமிடத்திலிருந்து 10.10 இந்த நிமிடத்துக்குள்ளே அந்த போர்ஷன் இருக்குது. ஒரு 45 நொடிகள் 3 தடவை கேளுங்க. அதில் லஞ்சம் அவங்க வேலை செய்கிறவங்க கேட்கலங்கிறது அதுலேயே உங்களுக்கு நிரூபணமாகும். ஏன்னாக்கா மார்ச்சரில் உள்ளவங்க பாடியை இவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு 2500 ரூபா கேட்கலங்கிறது நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதை பற்றி திரும்ப பேச ரிப்பீட்டடாக இருக்கும். இப்போ அண்ணன் 2500 லஞ்சத்தில் தான் ஆரம்பிக்கிறாப்புல. லஞ்சம் இந்த நேரத்தில் கேட்பீங்களா? இப்போ 2500 ரூபா அந்த டைபிஸ்ட் மிஷினு வாங்கடா எல்லாரும். இப்போ 2000 ரூபா அந்த மாதிரி தான் அந்த வேலையை கழிவு விட்டாங்க. இப்போ அவருக்கு அதே தான் 2000 ரூபா லஞ்சம் கேட்பீங்களா? எவ்வளோ போய் அயோக்கியத்தனமான செய்யலாம். அப்போ இங்கே தூர்வார வேண்டியது ஏரிகள் குளங்கள் மட்டுமல்ல, இந்த மாதிரி அரசாங்க ஊழியர்களையும் அவங்க தூர்வாரணும். லஞ்சம் வாங்கியிருந்தா வாங்கிதான் தூர்வார வேண்டியதுதான். வாங்கல அவரு. அப்போ அந்த பேட்டியிலேயே ஷபீர் எடுத்த பேட்டியிலேயே மசூது தெளிவாக சொல்லியிருக்காப்புல. நீங்கள் நல்லா உற்று கவனிச்சுன்னா தெரியும். அதையே உங்களால் டீகோட் பண்ண முடியலன்னா எதுக்கு இவ்வளோ அவசரமாக வந்து வீடியோ பண்ணணும்னு நான் கேட்குறேன். ட்ரெண்டிங்கு போட்டு தான் ஆகணும். அதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன தெரியுமாச்சு?
அந்த தவறே செய்யாத ஊழியர் இருக்கார்ல அவரை பணி இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க. காரணம் சோஷியல் மீடியா கொடுத்த ப்ரெஷர். சோஷியல் மீடியானாங்க அதிமுக பிஜேபிக்கார மட்டும் இல்லை, அவன் போடுறதுங்கிறது வேறு. அதுக்கு வந்து மாற்று கட்சியில் திமுக கட்சியில் வந்து அவங்க பதில் சொல்லிப்பாங்க, அது 2 பேரும் சண்டை போட்டுப்பாங்க. குறுக்கால இந்த நடுநிலையில் நடக்கிற ஆவுடையோ மதன் கௌரியோ அல்லது நம்ம அண்ணன் புட்சட்னி ராஜ்குமார் ரிப்போர்ட்டா ராஜ்மோகன் ரிப்போர்ட் இவரோட ரிப்போர்ட் இந்த மாதிரி நபர்கள் வந்து கூவும் பொழுது வேற வழி இல்லாமல் அவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏதோ ஒன்று எடுத்து இப்போ ஊர்வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடிய தவறே செய்யாத அந்த நல்ல மனுஷன் விசாரிச்சாங்க. அந்த மனுஷன் நல்ல மனுஷன் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. சஸ்பெண்ட். இப்போ நீங்கள் உண்மையிலேயே சமூகத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ போட்டீங்க இல்லை, அந்த ஃபேக்ட் கூட விட்டுருங்க. சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிற வாசித்தாங்க நான் ட்வீட் போடுறேன். ரவுத்ரம், ஆமாம், ஒரு அரைச்சீட்டுறோம், ஆமாம், ஒரு கோபம் கொண்டு தான் போடுறாப்புல, அது வந்து கோபம் அதனால போட்டீங்க. இப்போ தவறே செய்யாத ஒரு கடைநிலை ஊழியர் வந்து சஸ்பெண்ட் பண்ணி போயிட்டுருக்காரு. இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே கோபம் அரைச்சிட்டுருவோம் அந்த இதெல்லாம் வரணும், பேரன்பும் பெருங்கோபம் இருந்ததுன்னா நியாயப்படி நீங்கள் இப்போ மறுபடியும் வீடியோ போட்டு அவர் தவறே செய்யலை அப்படிங்கிற வேலையை திருப்பி கொடுத்துருங்க. நான் உணர்ந்துட்டேன், அவர் லஞ்சம் வாங்கலை, நான் உணர்ந்துட்டேன். திரும்ப இதே ராஜ்மோகன் இதுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். ஏன்னாக்கா அந்த கடைநிலை ஊழியர் இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காருல, அவர் ஏதோ மாட மாளிகையிலையும் கோபுரங்களையும் உட்காந்து சாப்பிடக்கூடிய நபர் கிடையாது. அடையாறில் 4 பங்களாவும் ஆழ்வார்பேட்டில் 2 பங்களாவும் விஜய் டிவியில் வீடியோ பண்ணிக்கிட்டோம். அதை வச்சுக்கிட்டு பட்டிமன்றம் பேசிட்டு அவர் சம்பாதிக்கல. விஜய் டிவியில் பட்டிமன்றம் பேசிட்டு அவர் சம்பாதிக்கல. அவருடைய மாத சம்பளம் சொற்ப சம்பளமாக இருக்கும். அந்த சம்பளத்தில் தான் அவருடைய குடும்பமே சாப்பிடக்கூடிய சூழலாக இருக்கலாம். அதை நம்பி 2 பேர் படிக்கலாம், யாரோ மருத்துவ வசதி அதை நம்பி உள்ளே இருக்கலாம், அந்த குடும்பமே அதை நம்பி இருக்கலாம். அப்போ நீங்கள் போட்ட இந்த அவசரப்பட்ட வீடியோவினாலேயே அந்த கடைநிலை ஊழியர் இருக்கார்ல அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் அடுத்த 3 மாதத்துக்கு என்ன பண்ண போகுதுங்கிறது எனக்கு தெரியல. என்னுடைய கவலை அங்கே இருக்குது. தவறே செய்யாத மனுஷன் விசாரிச்சோம்னாக்கா அந்த இடத்துல வேலை செய்யறதுல அவர் தான் நல்ல மனுஷனா, இறக்க குணம் படைச்சவருங்கிறாங்க. இல்லை என்ன தெரியுமா, இவங்க போட்ட வீடியோவில் நீங்கள் வேலை காலி ஆயிடுச்சு, நீங்கள் எல்லாருமே சம்பளம் கொடுத்துருவீங்களா அவங்களுக்கு? இல்லை என்ன பண்ண போறீங்க நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா வீடியோ போட்டு இல்லைங்க அவர் தவறு செய்யலைன்னா சொல்லுங்கள். இல்லை முக்கியமான விஷயம் நடந்திருக்குது. அந்த தகப்பனாகி அவரும் ஒரு எளியவர், இந்த பணி நீக்கம் செய்யப்பட்டார்ல இவரும் எளிய மனிதர், 2 பேருமே எளிய மனிதர்கள் தான். ஆனால் இவங்க என்னன்னா எளிய மனிதர்கள்னா அரசாங்கத்தின் மேலே மட்டும்தான் கோவம் வந்துருச்சு. இவரும் எளிய மனிதர் தான், தப்பு இல்லை. ஆனால் அங்கே என்ன ஆகிட்டு அரசாங்கம் கவர்மெண்ட் எப்படி இப்படி பண்ணலாங்கிறது போல கவர்மெண்ட் உள்ள எளியவனை ஈஸியாக தூக்கிட்டாங்க. அதான் பிரச்சனை. இப்போ அரசாங்கம் இதில் எந்த தவறும் செய்யவில்லை, அரசு ஊழியர்களும் எந்த தவறும் செய்யவில்லை, அரசு மருத்துவமனை சார்ந்த நபர்களும் எந்த தவறும் செய்யவில்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு. சோசியல் மீடியா தவறு பண்ணிடுச்சு. இப்போ இல்லை அதை விட்டுருங்க. சோசியல் மீடியாவில் பிஜேபிக்காரன் அப்படி தாங்க பேசுவான், அதிமுககாரன் அப்படி தாங்க பேசுவான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேஞ்ச மழையை அந்த ஃபுட்டேஜ் எடுத்து போட்டால் அவன் நேற்று ஏதோ பேஞ்சு இன்னமும் தண்ணி வடியிலேன்னு பொய் சொல்கிறாங்கனாக்கா அவன் அங்கே காசு வாங்கி வயிற்ற கழுவுறாங்க. அவனுக்கு வேலை செய்ய தெரியாதுங்க, அவனுக்கு சூடு சொரணை கிடையாது, அவன் அப்படி தான் இருப்பான். புரியுதுங்களா? அதை நீங்கள் தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டினா கூட நான் அப்படி தான் போடுவேன்னு திமிரா பேசுவான். ஏன்னா அவன் அதிமுக பிஜேபிலேருந்து காசு வாங்குறான், அப்படி தான் வேலை செய்வான். புரியுதுங்களா? அவன் வந்து நியாயமான நேர்மையான முறையில் மக்களுக்கு பேச மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். இப்படி ஏதாவது போட்டு வைரல் பண்ணி விட்டு தவறுன்னு சுட்டி காட்டினா கூட திமிர்த்தனமாக பேசினா தெரியும் அவன். உங்களுக்கு நீங்கள் அப்படி அதிமுக பிஜேபி இல்லை எனக்கு நல்லா தெரியும். அப்போ இப்படி வரும்பொழுது கிராஸ் செக் பண்ணோம், இவன் அப்படி தாங்க பேசுவான். ஏங்க தஞ்சாவூர்லேருந்து வீடியோ வருது, அந்த அண்ணாமலை கட் பண்ணி போட்ட வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ பரவுது. கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வீடியோ. இன்னைக்கு அவசரப்பட்ட இதே மதன் கௌரி அன்னைக்கு அவசரப்பட்டாப்புல அந்த வீடியோ எடுத்து போட்டு யார் செஞ்சாலும் தவறு தான், எந்த மதத்துக்காரா இருந்தானே அப்படின்னு இவர்கிட்ட எமோஷன் இல்லைப்பா. அதுதான்ப்பா, ஒரு முறை செஞ்சாக்கா பரவாயில்ல, நீங்கள் திரும்ப அதே செய்யும் பொழுது திரும்ப நீங்கள் எமோஷனுக்கு வேலை கொடுக்காதீங்க, அறிவுக்கு வேலை கொடுக்குன்னு சொல்லுங்க. அதேதான், அறிவு இருக்கும் பட்சத்தில் நமக்கு அது வேலை கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு அறிவுங்கிறது எமோஷன் தான், அதையும் புரிஞ்சுங்க. அதையும் சத்தியமாக இருக்கல சூப்பர். அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணணும். இல்லை மறுபடியும் நான் அதே மாதிரி போடுவேன் அப்படின்னாக்கா நம்ம திரும்ப உட்காந்து பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் எல்லாம் போடுகிறதா விளைவை ஏற்படுத்துமே தவிர அதிமுககாரன் பிஜேபிக்காரன் போடுறது விளைவை ஏற்படுத்தாது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ரிப்போர்ட்டர் ராஜ்குமார் அவர்களோ ராஜ்மோகன் அவர்களோ வேலையை திரும்ப வாங்கி கொடுத்தீங்களா 3 பேரும்? நான் கேட்கறது தான். அதான் இப்போ சஸ்பென்ஷன் நான் கேன்சல் பண்ணிட்டு நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க. மதன் கௌரி ஃபோனை போட்டு பேசிடுவாப்ல மாசுக்கிட்ட, ஐயா நான் வேணா வந்து வீடியோ போட்டு எனக்கா நீங்கள் போகிறது ஒரு வீடியோ தான் பாஸ், அது அவங்களுடைய 3 மாத வீட்டினுடைய அடுப்பறியறதுக்கான காசு. அது நீங்கள் ஒரு வீடியோ போடுறதுங்கிறது அவங்களுக்கு அந்த 3 மாதம் அடுப்பறியும் அவங்க வீட்டில் திரும்ப சஸ்பென்ஷன் இல்லாமல் வேலை வந்துட்டாருனாக்கா அவங்களுக்கு இது கிடைக்கும். அது பண்ணுவீங்களா நீங்கள்?
எனக்கு ஒரு வீடியோ போட்டாக்கா அல்லது உங்களுக்கு பேரு நான் பர்சனல் நான் கோவப்பட்டுட்டேன், நான் சமூகத்து மேல அராஜகத்தை காட்டிட்டேன், நான் வந்து ரொம்ப சமூக செயல்பாடுறேன்னா நான் கோவப்பட்டுட்டேன் அப்படின்ட்டு நீங்க போயிடுறீங்க. ஆனா அது வருமா இல்ல எனக்கு திரும்ப தவறுன்னு செஞ்சதுக்கு அப்புறமும் தவறை உணர்ந்ததாக ட்வீட் போடாததுக்கு காரணம் தெரியுமா? தான் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், ஒரு டிக்னிட்டி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். தான் தவறு செஞ்சுட்டேன்னு போய் ஒத்துக்கிட்டோம்னாக்கா திரும்ப நம்ம மேல எப்படி நம்பிக்கை வரும்? இந்த மக்களுக்கு நாம ஏதாவது அரைச்சிட்டோம் ஒரு வீடியோ போட முடியும். அப்படி இல்லைன்னாக்கா அவர்கள் போடுவாங்க. எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பா. ஏன்னா மக்கள் அவங்க மக்களுக்காக வேலை செய்யறவங்க தான் கண்டிப்பாக போடுவார்கள் என்று பார்ப்போம். குறிப்பா அண்ணன் ராஜ்மோகன் ரிப்போர்ட் அவர்கள் அவரே போக்கஸ் பண்றாரு. அவர் வீடியோ போட்டாரு, திரும்ப வீடியோ போடணும் அவரு. ஏன்னா ட்விட்டர்ல போய் பார்த்தா ஆக்டிவ் அவங்க எல்லாம் ட்வீட் பண்ணாங்க, இவர் வீடியோ ஓகே பெர்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. ஆமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார் வழக்கம் போல. எனக்கு அண்ணன் இதே மாதிரி இந்த கொரோனா காலத்துல ஒரு வீடியோ போட்டாப்ல, சித்த மருத்துவம் ஆந்திராவில் ஒருத்தன் கொடுக்குறான், அது முழுக்க காலி எவ்வளோ பெரிய கூட்டம் பாருங்கன்ட்டு. இதெல்லாம் என்ன இதெல்லாம் வதந்தின்னு ஒன்று தெரியாதா? இதை வச்சு ஒரு நாள் வீடியோ போட்டுருந்தா. இதில் அம்பேத்கர் பேசுறது இல்லை. ஆமாம், அம்பேத்கர்வாதி பெரியார் தான் சொன்னார் அவங்களுக்கு. இல்லை எனக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன்ப்பா, நான் 9ஆவதுலேருந்து பெரியாரை படிச்சுட்டு இருக்கேன், இன்னமும் படிச்சுட்டு இருக்கேன் பெரியாரை. ஆமாம், முழுசாக படிக்க முடியல, அந்த மனுஷன் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச எந்த இடத்துல சொல்ல அவர். ஏன்னா சித்த மருத்துவங்கிறத பெரியார் என்னவாக அட்டாக் பண்ணாரு எங்களுக்கு தெரியுமா தெரியல. ஒரு எமோஷன். சித்த மருத்துவங்கிறது வேற, அது விட்டு அது தனி டிபார்ட்மெண்ட், அது நிறைய விஷயம் இருக்குது. எமோஷன்ல பேசுறது அதை போய் என் தப்பா சொல்றீங்க. சரி, அதான் அந்த எமோஷனை தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் மூளைக்கு அழிவு விடுங்க, வேலையை விட்டு அதை நீங்கள் சரி செய்து கொள்ளுமாறு, அல்லது நீங்கள் திரும்ப ட்வீட் போட்டு கருத்து தெரிவிச்சுன்னா அவருடைய வேலை திரும்ப கிடைக்கும். ஆமாம், இது மாதிரி இனிமேல் சென்சேஷனல் நியூஸ் வரும்போது, ஒரு விஷயம் வரும்போது தயவு செஞ்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வீடியோ போடுங்க. அதுதானே, அதே தான். இப்போ கடைசியாக ஷபீர் இருக்காப்புல, ஷபீருடைய பேட்டில் அந்த அவர் சொல்ல வர்றாருல, அந்த 2500 அது கவர்மெண்ட்லேயே 2500 காசு கேட்டாங்க, ஏதோ இன்சிஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அந்த இடத்துல தெளிவுபடுத்திருக்கணும் ஷபீர் அகமது அவர்கள் அந்த பேட்டியில் தெளிவுபடுத்திருக்கணும். 2500 யாரு கேட்டா? ஏன்னாக்கா பெரிய அக்யூசேஷன். இப்போ அது பெரிய அக்யூசேஷன். அப்போ அதை தெளிவுபடுத்தணும். ஒருவேளை வாங்கினாங்க அப்படின்னு இவர் பதிவு பண்ணுறாருன்னா வாங்கின நபர் யாருன்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப அதே மார்ச்சரிக்கு போய் வாங்கின நபர் இருக்காரா இல்லையாங்கிறது திரும்ப வீடியோ எடுத்து போடணும். அல்லது அந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்து இந்த இடத்துல தாங்க அந்த குழந்தைக்கு, எனக்கு குழந்தை பெட்டி எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஆனால் இது வரைக்கும் என்னன்னாக்கா குழந்தைய கொடுக்கலங்கிறது தான் இவர் கவர் பண்ணது. இவர் கவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பெட்டி மேட்ரு எடுத்துகிட்டு வந்து அடக்கம். அந்த டைமில் அவர் பேசும்போது அதெல்லாம் அவர் கவனிச்சிருக்க மாட்டார். ஒரு எமோஷனு, குழந்தை இறந்துருக்குது, அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே பதிவு பண்ணலாம்ப்பா. ஒரு பத்திரிக்கை நினச்சிருக்கலாம். பத்திரிகையாளருடைய வேலை இருக்குல்ல, அது ஒரு மேட்டரை கவர் பண்ணுறது மட்டும் இல்லை, அதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும், இவர் என்ன சொல்ல வராரு, இது என்னவா கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஆனால் அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்குதான் நான் பார்க்கல. சில எமோஷன் வேலை செஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க என்னன்னாக்கா ஒரு ஒரு ஆர்டிகல் எழுதுறாங்க, ஏதோ ஒரு சம்பவம் அதை அனலைஸ் பண்ணி ஆர்டிகல் எழுதுறாங்கனாக்கா, நான் எனக்கு ஒரு ஸ்டோரி எழுதிருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பத்திரிகையாளர் நிறைய பேர் நான் பேசி எனக்கு தெரியாதா, நீங்க எவ்வளவு பெரிய சீனியர் ஜெர்னலிஸ்ட், மோஸ்ட் சீனியர் ஜெர்னலிஸ்ட் அந்த அரசியல் இருக்கார்ல, இவ்வளவு அந்த ஆர்டிகல் அப்புறம் ஆர்டிகல் எழுதுறவங்க. அப்போ அவங்க எவ்வளோ எமோஷனான சீரியஸான விஷயத்தை எழுதியிருப்பாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்டோரி எழுதியிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டோரிம்பாங்க, நான் ஒரு கதை எழுதியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதை அப்படி அணுகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி அணுகணும்? இப்போ இவர் வந்து குழந்தைய வந்து இந்த விஷயம் இருக்குல்ல, இது ஒரு ஸ்டோரியாக, இதை ஒரு ஸ்டோரியாக நீங்கள் எடுத்து போடக்கூடாது. இதில் என்ன உண்மை இருக்குன்னு அனலைஸ் பண்ணி போடணும். அவர் சொல்கிறதுலேருந்து இல்லைங்க இவர் இது சொல்ல வராரு, அதை சொல்ல வராரு, 2500 கேட்டாங்கன்னாக்கா பாடியை கொடுக்குறதுக்காக கேட்டாங்களாங்கன்னு ஒரு கேள்வி வைக்கவே இல்லை. அவருங்க கவர்மெண்ட்டில் கேட்டாங்களா, அதோட நெக்லெக்ட் பண்ணிட்டு போகிறாரு. எதற்காக யார் கேட்டா அவர் தெரியுங்கிறாரு. அல்லங்க அதை கண்டினியூ பண்ணலாம் அங்கே போய். என்ன இது அதை தாண்டி அவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுத்துருக்கணும். சபீர் உண்மைன்னா யார் அந்த தொழிலாளி உண்மையிலே காசு வாங்கியிருக்காருன்னா அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க வச்சிருக்கணும். அதாவது பாதிக்கப்பட்ட நபர் போய் எடுக்கிறாரு, மாற்று கருத்துல நான் உண்மையிலேயே வந்து சல்யூட் பண்ணுறேன் சபீருக்கு. உண்மையிலே ஒரு இன்டீரியரில் போய் எடுத்திருக்காரு, அது போட்டதுக்குரிய விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணல. அவர் கண்டினியூ பண்ணலனாக்கா அந்த சொல்கிற மேட்டரில் என்ன வருதுங்கிறத சரியாக ரிசீவ் பண்ணல. ஸோ அதில் எனக்கு என்னக்கா சபீர் வந்து கொஞ்சம் அதில் கிரெடிபிலிட்டி இழக்கிறாரோ, அதன் மூலமாக கொஞ்சம் இழக்கிறாரோ அப்படிங்கிறது எனக்கு. சபீர்னாக்கா ஒரு பெரிய பிம்பம் இருக்குல்ல, அது இல்லைங்க நான் இவ்வளோதாங்க ஷபீர்னா அப்படின்னு ஒரு ஃபைன் ஜெர்னலிஸ்ட், அதுலேருந்து கொஞ்சம் சுருங்குறாரோன்னு எனக்கு. இந்தியாஸ் ஃபைன் ஜெர்னலிஸ்டாக இருக்காரு. ஆமாம், அதனால அதையும் சேர்த்துலாம் ஒரு பார்க்க, அவர் அனலைஸ் பண்ணியிருந்துருக்கணும் அந்த பேட்டிலேருந்து. அது எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ நீ சொல்றிய மொத்த ஜேர்னலிசமும் கிட்டத்தட்ட அப்படி தானே இப்போ கதையாக தானே எல்லாமே இருக்குது. அதுதான்ப்பா நானும் சொல்கிறேன். இங்கே 100 பேர் நிற்கிறாங்க, அவர் மட்டும் நான் விதிவில் உட்கார முடியுமா? 100 பேர் நிற்கிறாங்கனாக்கா 10 பேரோட செலக்ட் பண்ண முடியாது. 7 பேர் 6 பேர் தான் நீங்கள் உண்மையான நம்ம ஒரு பத்திரிகையாளராக நினைப்போம்ல, இவங்கெல்லாம் பத்திரிகையாளராக அப்படியே ஒரு 7 பேர் தான் இருப்பாங்க. பாக்கி எல்லாருமே என்னன்னாக்கா அது மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டோரி தான், அவங்க ஒரு ஸ்டோரி. உண்மையான பத்திரிகையாளர் இருக்கிறாங்க இல்லையா? நீ இருக்கீங்களே, உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியும்? என் பாஸ்வேர்டு தெரியும். என் பாஸ்வேர்டு தெரியும்.
தேவையான போது எழுதிப்பாங்க. அதேதான். அதனால் இதில் என்ன உண்மை இருக்குது, இதில் என்ன பதில் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி ரிசீவ் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் விட்டுறேன். ஒருவேளை நான் பேசுன தவறு இருக்குனாக்கா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தவறு இருக்கும் பட்சத்தில் நான் திருத்திக்க தயாராக இருக்கேன்.